ஃபேக்ட் நம்பர் 1, கில்லர் வேல் அதாவது கொலைகார திமிங்கலம்னு அழைக்கப்படுற இது சுமார் 30 ஆண்டு வரையுமே உயிர் வாழக்கூடியது. ஃபேக்ட் நம்பர் 2, கில்லர் வேலானது கடல் சிங்கத்தையும் கடல் சீல்களையும் மீன்கள் மற்றும் பறவைகளையுமே உண்ணக்கூடியது. இது ஆக்ரோஷமாக தாக்குறதுனால தான் இதை கில்லர் வேல்னு சொல்கிறாங்க. ஃபேக்ட் நம்பர் 3, கில்லர் வேலானது 26 அடியிலிருந்து 30 அடி நீளம் வரையுமே வளரக்கூடியது. இதோட வெயிட்டானது 1200 கிலோலேருந்து 1200 கிலோ வரையுமே இருக்கும். இது அதிகபட்சமாக 50 கிலோமீட்டர் ஸ்பீடு வரையுமே நீந்தக்கூடியது.